அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா வெங்காயம் கட் பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? இப்போ இன்றைக்கி ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச பூரி கிழங்கு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தான் வெங்காயம் கட் பண்ணிகிட்ருக்கேன். நீல வாக்கில் கட் பண்ணிகிட்ருக்கேன். நான் எப்படி என்னோடய ஸ்டைலில் பொரிக்கிழங்கு பண்ணுறேன் அப்படின்றத பற்றி தான் உங்கள்கிட்ட காமிக்க போகிறேன் இன்றைக்கி. அதுக்கு வெங்காயத்தை இப்படி கட் பண்ணி வச்சிட்ருக்கேன். ஒரு 4 பெரிய வெங்காயம் கட் பண்ணிக்கிறேன். பெரிய வெங்காயம் கட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பச்சைக்கடலைப்பருப்பு ஒரு 2 டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு 1 டீஸ்பூன், சோம்பு 1/4 டீஸ்பூன், ஜீரகம் 1/2 டீஸ்பூன் சேர்த்து பொரிய விட்டுடலாம். பச்சைக்கடலைப்பருப்பு நீங்கள் ஊற வச்சு வேக வச்சு சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். நான் எண்ணெயில் பொரியட்டோன்னு எண்ணெயில் பொரிச்சிட்டேன். நல்லா பொன்னிறமானதுக்கப்புறம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் சாப்பிடும்போது கொஞ்சம் நறுக்குன்னு இல்லாமல் இருக்கும். இல்லை அப்படி சாப்பிட்றவங்களுக்கு அப்படி தான் பிடிக்கும் அப்படின்னா ஓகே. பூண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்த்திக்காமல் பூண்டை நான் கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை, பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு சின்ன துண்டு துருவி சேர்த்துக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா வாயில் கடிப்படும். சாப்பிடும்போது இப்போ ஒரு சிலருக்கு பிடிக்காமல் இருக்கும். அதனால் பூண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு வெங்காயத்து கூடயே வேக விட்டுருங்க. இஞ்சியை இப்படி துருவி சேர்த்துக்கோங்க. அது வெங்காயத்தில் வணங்கும்போது வாயில் கடிப்பட சான்ஸ் இல்லை. நல்லா வாசமாகவும் இருக்கும். உருளைக்கிழங்கு வாய்வு அப்படின்றதுனால ஒரு சிலருக்கு செட் ஆகாது. அதனால் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பூண்டு நீங்கள் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கல அப்படின்னா பூண்டு நீங்கள் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. அது வாய்வு தொல்லையை கொஞ்சம் கம்மியாகும் இல்லைங்களா? அதனால் பூண்டு நல்லா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் பத்தலை அப்படின்னு ஊற்றிட்டு வெங்காயத்தை பாதியளவு வெந்தால் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வெந்தால் போதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு கொஞ்சம் நல்லா வெந்தால் தான் எனக்கு பிடிக்கும். வெங்காயம் வாசமாக ரொம்ப இருக்கிறது பிடிக்காது. அதனால் நல்லா கொஞ்சம் வணக்கிட்டு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுறேன். பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கி விட்டுறேன். அது கொஞ்சம் வணங்குற கேப்பில் நான் உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதை தோல் உரித்து எடுத்து வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு ஒரு பெரிய கிழங்காக இருந்தால் 4 கிழங்கு சேர்த்துக்கோங்க. நார்மல் சைஸாக இருந்தால் ஒரு 6 கிழங்கு சேர்த்துக்கோங்க. 6 கிழங்கு இருக்கும். அதை கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். கட் பண்ணி 2 கட் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். குக்கரில் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு விசில் விட்டால் போதும். குண்டால வேக வைக்கிறீங்க அப்படின்னா உங்கள் இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்சுட்டு கையிலேயே 1, 2 பிசைஞ்சு விட்டுட்டேன். வெங்காயம் நல்லா வெந்து மஞ்சத்தூள் வாசம் போனதுக்கப்புறம் உருளைக்கிழங்கை சேர்த்து ஒரு கிளறி விட்டுக்கலாம். லைட்டாக தண்ணி ஊற்றி ஒரு கிளறி விட்டுக்கலாம். உங்களுக்கு திக்க கிரேவி வேணும்னா உங்களுக்கு தகுந்தபடி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் திக்காக தான் சாப்பிடுவோம் அப்படின்றதுனால கொஞ்சம் தண்ணி கம்மியாகவே விட்டு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்து ஒரு கிளறி கொதிக்க விட்டுறலாம். இந்தளவுக்கு கொதித்து வந்ததுக்கப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் பொட்டுக்கடலையை மிக்சியில் நல்லா தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி அரைச்சி சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கடலை மாவு இருந்தது அப்படின்னா அது ஒரு 1.5லேருந்து 2 டீஸ்பூன் சேர்த்து தண்ணியில் கரைச்சி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது உருளைக்கிழங்கு கிரேவிக்கு கொஞ்சம் கெட்டித்தன்மை கொடுக்கும். அதுக்காக உப்பு பத்தலை அப்படின்ட்டு உப்பு சேர்த்துருக்கேன்.
இது பொட்டுக்கடலை அரைச்சி ஊற்றுனோடனே ஒரு 2-3 கொதியிலேயே வந்து கிரேவி நல்லா திக்காயிரும். நீங்கள் கடலை மாவு சேர்த்திங்க அப்படின்னாலும் இதே போல் தான் இருக்கும். நீங்கள் அப்படியும் சேர்த்துக்கலாம். அப்புறம் சேர்த்துட்டு நல்லா கிளந்து விட்டுறலாம். இந்தளவுக்கு கெட்டித்தன்மை ஆயிடுச்சு. பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா கெட்டி ஆயிடுச்சு. உங்களுக்கு தண்ணியாட்டம் வேணும் அப்படின்னா அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணியாக கொஞ்சம் ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணியாக இது பண்ணிக்கலாம். நாங்கள் கெட்டியாக தான் எப்பயுமே எல்லாத்துக்குமே கெட்டியாக தான் சாப்பிடுவோம் அப்படின்றதுனால எங்களுக்கு இந்தளவு கரெக்டாக இருக்கும். மல்லித்தழை தூவி சர்விங் பவுலில் சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நல்ல வாசமாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஈஸியாக சிம்பிளாக முடிச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் வேலை தாங்க. டக்குன்னு முடிச்சுட்டு டக்குன்னு கிச்சனை விட்டு வெளியே வந்துடலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.